சமீப காலமாக பிளான்ஸோட தேடுதல் அதிகமாகிடுச்சு. நம்மளுடைய தேடுதல் உண்மையானதாக இருந்தது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நம்ம தேடுறதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று கார்டனை க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் சீட்ஸ் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேடிட்டு இருந்தேன். வெண்டை விதை இந்த மாதிரி போடலான்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் மஞ்சள் போட்டு வச்சுருந்தது முளைச்சிருந்தது. எனக்கே அது மறந்து போயிடுச்சு. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுச்சு. என்ன பிளான் பண்ணேன்னு ஒவ்வொன்றா எனக்கு சொல்கிற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த கரும்புமே அப்படி தான், சும்மா வாங்கி வச்சுருந்த கரும்பு முளைச்சி வந்துருச்சு, சேப்பங்கிழங்கும் அந்த மாதிரி தான் முளைச்சிருந்தது. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஏதோ நம்ம பண்ணுற விஷயம் இந்த இயற்கைக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.